இளைய சமுதாயமே, உன் பொற்பாதங்களுக்கு இதை சமர்ப்பிக்கிறேன். அலங்காநல்லூர் தமிழ்நாடு எதற்கும் கலங்காநல்லூர் என்பதை நிரூபிக்க காரணமானது. தமிழ் இனம் இச்சம்பவத்தை இனி தோரணம் கட்டி கொண்டாட இளைய சமுதாயம் வாரண பலத்தோடு களம் இறங்கியதால் அரிதாரம் பூசும் நடிகர் கூட்டத்தை பின்பற்றாத இளைஞர் பட்டாளத்தை காண்பதே அரிதாகிவிட்ட இந்த வேளையில் தான் பாலாபிஷேகம் செய்த நடிகன் அந்த பாலுக்கு ஆதாரமாயிருக்கும் மாட்டிற்கும் நல்லது செய்யவில்லை, உன் நாட்டிற்கும் நல்லது செய்யவில்லை என்று நீ களம் இறங்கிய கணமே, அவன் இதயமெங்கும் குற்ற உணர்வின் ரணமே. இதுவே உன் வெற்றி தமிழ் இனமே. புகழ் படைத்தவர்களின் தேற்றலை கூட உதாசீனப்படுத்திய உன் ஆற்றலைக் கண்டு இனி வியப்பார்கள். காற்றலை போல நீ பல்கி பெருகியதைக் கண்டு உள்ளுக்குள் வியர்ப்பார்கள். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற பாடத்தை மீண்டும் படிக்கின்றது தமிழர்களின் ஆவி. அதைக் கண்டு பயத்தில் துடிக்கின்றது நாடாளும் காவி. காதலர்களால் ஈரமாகி போன எங்கள் மெரினா இன்று இளைஞர்களின் எழுச்சியால் வீரமாகி போனது. என் மண்ணும் அதில் பிறந்த பெண்ணும் துணிச்சலில் சளைத்தவர்கள் அல்ல என்று நிரூபிக்க வீர முழக்கமிட்டனர் எங்கள் தமிழச்சிகள். அதைக் கண்டு பல தமிழ் கட்சிகள் பிணம் தின்னும் பட்சிகளாக மாறி உங்களுக்கு பல்லக்கு தூக்க முன்வந்த போதும் அந்த பெண் இனம் வந்த அரசியல்வாதிகளை விரட்டியது. பாரதி கண்ட புதுமை பெண்களின் வீரம் இன்றும் உலகை மிரட்டியது. கூட்டத்தில் இருந்த பல குழந்தைகளின் ஆர்வம் உற்சாகத்தை ஊட்டியது. காளைகளோடு சேர்ந்து எங்கள் கன்றுக்குட்டிகளும் களம் புகுந்தது இந்த ஜல்லிக்கட்டில்தான். அக்கால தமிழ் புலவன் தெரிந்துதான் இளைஞர்களை காளைகள் என்று அழைத்தான். அந்த நன்றிக் கடனை தீர்க்க என் இளைஞன் இந்த ஜல்லிக்கட்டில்தான் உழைத்தான். விளக்கை அணைத்து இருள் சூழ்ந்தவுடன் அலை வீசும் கடலினை கைபேசியின் ஒளி வீசும் கடலாக்கினாய் இளைஞனே. உனக்கு சோறு போட்ட உழவனை சாகடித்த கூட்டத்தை நீ கூறு போட்ட இந்த நாளை உழவன் மட்டுமல்ல உலகில் உழல்பவனும் மறக்க மாட்டான். அரசியல் சாயமின்றி, நடிகர்களின் மாயமின்றி, யாருக்கும் காயமின்றி, பொது சொத்துக்கு சேதமின்றி நீ நடத்தும் போராட்டம் நிச்சயம் சேதம் செய்துவிட்டது இளைய சமுதாயத்தை முட்டாள் என எண்ணியவர்களின் கனவை. உன் உறுதி சீருடையில் இருக்கும் காவலர்களுக்குள்ளும் ஓடுவது தமிழ் குருதி என்பதை நினைவூட்டியது. காரணம், தாயில்லாத பிள்ளைக்கு கூட எங்கள் மாடுகள் தானே பால் ஊட்டியது. நம்மை மிதித்த ஒரு கூட்டத்தை அடக்க கொதித்த உன் வீரத்தைக் கண்டு உதித்த கதிர் கூட நீ பதித்த வெற்றி சுவடை வாழ்த்த முடிவு செய்து விட்ட பிறகு நம்மை வீழ்த்த இனி யாரால் முடியும் தமிழா? இளைஞர்கள் என்றாலே தவறான பாதை செல்வோர் என்ற எண்ணம் முரணானது. போராட குவிந்த பெண்களின் பாதுகாப்பிற்கு உங்கள் கண்ணியமே அரணானது. வாகனங்களை நேர் செய்கிறாய், குப்பைகளை சீர் செய்கிறாய், தாகத்திற்கு நீர் செய்கிறாய், ஆயுதமேந்தா ஒரு போர் செய்கிறாய். நீங்கள் பசியாறி விட்டீர்களா என்று முகம் தெரியாதவரிடம் கூட நீ பரிவாய் கேட்கும் பொழுது உன் அகம் தெரிகிறது, அதில் உன் முகம் தெரிகின்றது. தமிழினமே, நீ பேரழகுதான். இளைய சமுதாயமே, நீ இதுபோல் வெகுண்டெழுந்தால் விவசாயிகளின் துயரம் மரணமடையும். விவசாயத்தை வாழ வைத்துப் பார், இந்த தரணியே நம் தமிழ்நாட்டிடம் சரணமடையும்.